அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம திருப்பூர் அன்னிஷால என்ன ஐட்டம்ஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இயர்லி ஒன்ஸ் நம்ம கொடுக்குற ஆஃபர் ஐட்டம் தாங்க. இப்போ நம்ம ஐட்டம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க, வெறும் 85 ரூபா மட்டும் தான். இந்த ஐட்டம்ஸ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க எல்லா ஐட்டமுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா. ஸ்டோன் ஐட்டம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. வெளியே மார்க்கெட் ரேட் வந்து 120 140 வரைக்கும் கொடுக்குற ஐட்டம்ஸ் நம்ம வெறும் 85 ரூபா போட்டிருக்குங்க. ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சீக்கிரம் எடுத்துக்கோங்க. கடை விசிட் பண்ணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நமக்கு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா சீக்கிரம் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. மார்க்கெட் ரேட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 50 ருபீஸ் வந்து ஒரு பீஸுக்கு வந்து இப்போ நம்ம கம்மியாக போட்டிருக்குங்க. ஸ்டாக் ரொம்ப, நீங்கள் ஒரு ஷாப் வச்சிருந்தாலும் இல்லை நீங்கள் ஒரு ஹோம் செல்லர் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஆஃபர் ஐட்டம்ஸ் உங்கள் ஃபோனுக்கு வரணுமா, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு ஷேர் போட்டுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.